They said, I will shoot down the dogs. There was once they were trying to throw heavy things on the dogs. Probably now they would have died. Probably now they would have been abused, caught by Majlis Perbandaran. Their life would have ended in a very tragic way. My name is Anuradah. I am 45 years old. Now we have around 300 plus dogs. அவ்வளோ பிள்ளைங்க நம்ம இடத்துல நம்ம வச்சு இடம் கொடுத்துருக்கோம். எவ்வளோ நம்மளுக்கு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ சத்தமாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு சிக்கல்கள் இருந்தாலும், இவ்வளோ பிள்ளைங்களும் இங்கே நிம்மதியாக இருக்கிறாங்களேன்ற அந்த ஒரு மன திருப்தி அதுக்கு ஈடு இணையே கிடையாது. மாவா மாவா இந்த காப்பகம் நம்ம அமைச்சது 2016 by me and my husband Mukunnan. அந்த வெளியே உள்ள பிள்ளைங்க எப்படியோ they will end up in front of our house. அவங்க சாப்பாடுக்கு அலைஞ்சிட்டு வரும்போது பொதுவாகவே நம்ம அந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு சாப்பாடு கொடுக்கும்போது அப்போ அந்த மாதிரி வரும்போது அக்கம் பக்கத்தில் உள்ள நெய்பர்ஸ் பிடிக்கலன்றதுனால அவங்க நம்மளை அந்த டாக்ஸை ஹார்ம் பண்ண பார்த்தாங்க. த்ரோ ஸ்டோன்ஸ், they said, I will shoot down the dogs. அந்த மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு ட்ரை பண்ணும்போது we started to take in the dogs into our house. முதல்ல பேக்யார்ட்ல வச்சோம், அப்புறம் ஃப்ரண்ட்ல வச்சோம். அந்த மாதிரி few dogs அந்த மாதிரி தான் நம்ம started rescuing. We don't see them as a nuisance. When they have a place to sleep, when they have a roof on top of their head, when they are not sitting under hot sun, they are not getting wet in the rain, that is the satisfaction that we get.